Hi friends, welcome to Doubt Demolisher channel. This is the second video, Excel VBA. Pathi. First video, we will see some if. Now, we will talk about some ifs. Some ifs are two conditions. If we cell add some ifs, use pannula. For example, you have an example. Kambaranga. District, Tirupur, Coimbatore, Tirupur, North, South, that is place over place and the place oda population na kuduthirukken inge vandu Tirupur south eduthukenga Mannarai 10000 per irukanga aduve Tirupur north Palladam 35000 per irukanga ipdi vechikalam ana nammalku data vandu Tirupur north la ethana per irukanga abdingiradhu nammalku theriyanum adhe mari Tirupur south la ethana per irukanga abdingiradhu nammalku theriyanum so idhukku dhaan namba enna use pannuvom paathutingna sum ifs use pannuvom okay ingla? As usual, na sonna mari dhaan andha unga keypad la vandu alt f11 press pannunga alt f11 press panninga indha window open aagum Microsoft Visual Basic for application idhila insert module poninga indha screen varum idhila subject subject ku oru per kudukkanum sub nu potta enna vechikalam total potta enter pannalam total type panni enter pannala indha bracket open aayirum இப்போ நமக்கு எந்த செல் ஆன்சர் வேணும்னு பார்க்கணும் அதாவது ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும் திருப்பூர் நார்த் எந்த செல் ஆன்சர் வேணும் 12th ரோ செகண்ட் காலம் இது செகண்ட் காலம் தாங்க செகண்ட் காலம் 12th ரோ அப்படினா செல் என்ன செல் 12,2 இங்க என்ன டைப் பண்ணனும் செல்ஸ் 12,2 டாட் ஃபார்முலா R1 C1 equal to some ifs use பண்றோம் இந்த இடத்துல என்ன sum if எழுத கூடாது ifs sum ifs னு போட்டு open bracket பண்ணி இதுல ஒரு சின்ன variation sum if க்கு sum ifs க்கு என்ன variation பார்த்துட்டீங்கன்னா sum if ல என்ன பண்ணுவோம்னா first எந்த எதை compare பண்ணுமோ அத தான் நம்ம எழுதுவோம் ஆனா sum ifs ல எதை எழுதணும்னு பார்த்துட்டீங்கன்னா எதை நம்ம total பண்ணுமோ அந்த cells first mention பண்ணனும் sum ifs ல for example இத தான நம்ம total பண்ணனும் இதுல வந்து ஒரு கண்டிஷன் நம்ம கொடுப்போம் அதுல வந்து இத டோட்டல் பண்ணு அப்படினா இந்த காலம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதணும் அப்படினா எதில இருந்து ஸ்டார்டிங் ரோ 3 இது எங்க ரோ 3 காலம் 4 ரோ 3 காலம் 4 ல ஸ்டார்ட் ஆகும் எப்படி R3 காலம் 4 ல ஸ்டார்ட் ஆகி எது வரைக்கும் எண்ட் ஆகணும் ரோ 9 தானே இது ரோ 9 காலம் 4 ல எண்ட் ஆகும் Row 9, column 4 ले end down. इधर नम्बर first mentioned पन्नी की नो, आधी कप्पर अंदर नम्बर condition कुड़गनो. इप्पर condition है ना, इप्पर for example Tirupur north ना calculate पन्नो ना, first Tirupur, first इंदर row check पन्नो, आड first इंदर column full ला Tirupur इरकान check पन्नो, रंडा उधे इंदर column ला Tirupur north मट्टी इरकान check पन्नो, इप्पर Tirupur north ने यंगेंगे वर्दो, अंदर values मट्टे add पन्नी इंगे लेदनो. இதுதான் நம்ம இப்ப கோடிங் எழுத போறோம் ஓகேங்களா இப்ப ஃபர்ஸ்ட் திருப்பூர் நார்த் கண்டுபிடிக்க போறோம் ஃபர்ஸ்ட் இங்க நம்ம எப்படி R3 C4 னு எழுதணும் அதே மாதிரி இதுக்கு ஸ்டார்ட் பண்ணு இதுக்கு எழுதணும் இதுக்கு எழுதணும் ஓகேங்களா இப்ப வந்து இது என்ன R3 C1 ல இருந்து எது வரைக்கும் R9 C1 வரைக்கும் இதுல கண்டிஷன் எழுதணும் இதுல என்ன இருக்கணும் R3 C1 ல இருந்து R9 C1 வரைக்கும் என்ன இருக்கணும் திருப்பூர் னு இருக்கணும் அப்படினா இங்க திருப்பூர் னு எழுதணும் ஓகேங்களா அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் என்ன இன்னொரு கண்டிஷன் R3 C2 ல இருந்து R9 C2 வரைக்கும் R3 C2 ல இருந்து R9 C2 வரைக்கும் அதுல என்ன கண்டிஷன் இருக்கணும் North नो अर्थ नमा अभी ना ये North ने लगना enter पन्नी इप्पा इधर run पन्नी पाकनो run पन्नर देने सुलेर गया ये green color button अर्को अदा press पन्नो इप्पा नम्बर दलो पाई पाकला पर इंगला 60,000 नो अर्थे अदा उधे इंदा column ला Tirupur इंदा column ला North ने रुंदे चिना इंदा column में add पन्ना सुलेर गया अभी ना 60,000 इप्पा for example Tirupur North इधर लो 35,000 अर्के
மறுபடி இதில் திருப்பூர் நார்த் வந்து 25,000 இருக்குது, டோட்டலாக ஆட் பண்ணால் 60,000. அதே மாதிரி தான் இப்போ திருப்பூர் சவுத்துக்கு, கோயம்புத்தூர் சவுத்து, கோயம்புத்தூர் நார்த்து கண்டுபிடிக்கணும். ஒரு தடவை நீங்கள் இந்த கோடிங் எழுதிட்டீங்கன்னா, ஆஸ் ஐ டோல்ட் யூ பிஃபோர், இதை வந்து காப்பி பண்ணி இன்னொரு கீழே பேஸ்ட் பண்ணிட்டு வேல்யூஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் வேல்யூஸ் என்ன, செல்ஸ் எத்தனை செல்ஸு, நம்மளுக்கு இப்போ ஆன்சர் இங்கே வரணும். அப்படின்னா 13,2, அப்படின்னா 13,2 சம் இஃப் சேம், இதே தான் திருப்பூர் இருக்கணும். ஆனால் இந்த இடத்துல என்ன இருக்கணும், சவுத்து, சவுத் இருக்கணும். அதே 60,000. ஏன் 60,000னா, இது சவுத் கால்குலேட் பண்ணி பாருங்கள். இது ஒரு 10,000, இது ஒரு 20,000, 30,000, அப்புறம் இது ஒரு 30,000. இப்போ வேணா இதில் வேல்யூ சேஞ்ச் பண்ணி பாருங்கள், அது சேஞ்ச் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு வந்து நான் 40,000 போடுறேன்னு வைங்களேன், வேல்யூ சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் கோயம்புத்தூர் சவுத்துக்கு, கோயம்புத்தூர் நார்த்துக்கு அதே மாதிரி வேல்யூ எழுதிக்கிங்க. இது வந்து ஒரு சின்ன டேட்டாங்கிறதுனால நம்ம இப்படியே கால்குலேட் பண்ணிடலாம். பட் ஆனால் இதுவே ஒரு இப்போ எடுத்துட்டிங்கன்னா, திருப்பூர்னு எடுத்துட்டிங்கன்னா பிளேசஸ் நிறையா பிளேசஸ் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 பிளேசஸ் இருக்கலாம். ஆனால் திருப்பூர் சவுத்தில் மட்டும் எவ்வளோ பாப்புலேஷன் தெரியணும்னா இந்த ஃபார்ம்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு டேட்டா தேவைப்படலாம். ஒரு 2-3 விஷயம் இருக்கும், அதை வந்து ஆட் பண்ணணுன்னு வரலாம். ஸோ இந்த கோடை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு நீங்கள் வந்து ஒரு கோடிங் எழுதி நீங்கள் அந்த டேட்டாவை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான எக்ஸல் விபிஏ பற்றி சொல்கிறேன். தேங்க்யூ.